Hi friends, Assalamualaikum. Welcome to our Jahana's Cooking. நம்ம சேனலில் இன்னைக்கு சூப்பரான டேஸ்டியான பிரியாணிக்கு அட்டகாசமான சைடிஷ் கத்திரிக்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு ஈஸி மெத்தடில் வாங்க வீடியோக்குள்ளே போய் செய்ய ஆரம்பிப்போம். இந்த கத்திரிக்காய் பச்சடி பிரியாணிக்கு சூப்பரான சைடிஷுங்க. பாய் வீட்டில் அதிகமாக செய்வாங்க. அதுலேயும் இந்த பெரியவங்களுக்கு ரொம்ப விருப்பமான கத்திரிக்காய் பச்சடி. இப்போ ஃபஸ்ட்டு அந்த கத்திரிக்காய் பச்சடிக்கு நான் இந்த கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் பாதியாக போட்டு முழுசாக இருக்கணும். இன்னும் முழுசாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். நான் பாதியாக அதை ஒரு 3 கீறுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் நான் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இப்போ 1/2 கிலோ கத்திரிக்காவை நம்ம சப்ஸி செய்ய போகிறோம். இப்போ இதே மாதிரி எல்லா கத்திரிக்காவையும் நறுக்கி எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு அலசிட்டு இப்போ மறுபடியும் நல்ல தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் போட்டு மூடி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் அந்த கத்திரிக்காய் மடங்கட்டும். அந்த கலர் மடங்கி 5 நிமிஷம் வேகட்டும். வேகிற வரையும் நம்மளுக்கு நல்லா கொதிக்கணும். இப்படி லைட்டாக தொட்டு பார்க்கணும். தொட்டு பார்த்து லைட்டாக அமுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ நம்ம ஆஃப் பண்ணி இந்த தண்ணியை இழுத்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்படி மூடி வச்சு 5 நிமிஷம் நல்லா மலண்டு கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணி அந்த தண்ணி எல்லாத்தையும் இருத்துக்கிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருத்து இந்த மாதிரி கத்திரிக்காய் மட்டும் தனியாக வச்சாச்சு. இப்போ 10லேருந்து 15 பாதாம் பருப்பு எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு ஊற வைக்காமல் உங்களுக்கு உடனே வேணும்னா நீங்கள் சுடுதண்ணி ஊற்றினீங்கன்னா அழகாக உரிச்சு வச்சுருங்க. இப்போ 1/4 மூடி தேங்காவும் 10 முந்திரி பருப்பும் நெக்ஸ்ட்டு 1/2 டீஸ்பூன் சீரகமும் 1/2 டீஸ்பூன் நம்மளுக்கு மிளகும் அப்புறம் சின்ன மிக்சியில் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எல்லாம் கலந்த மல்லித்தூள் இருக்கும்ல, குழம்பு மல்லித்தூள், அதில் கரெக்டாக 1 டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய ஸ்பூனாக இருக்கனால 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு கரம் மசாலா தூள் இருக்குல்ல, அதில் 1/4 டீஸ்பூனும் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் தோல் நீக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி ஊற வைக்காமல் தோல் எப்படி நீக்கினேன்னா சுடுதண்ணி ஊற்றி தான் நீக்கினேன். அதனால் சுடுதண்ணி ஊற்றினா இப்படி லைட்டாக பிதுக்குனாலும் நம்மளுக்கு தோல் உறிஞ்சிரும். இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிக்கோங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி 2 பட்டை வத்தை போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நான் கையில் காமிச்சல புளி, அந்த அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம வெங்காயம் நறுக்கி வச்சாச்சு. ஒரு பெரிய வெங்காயம் 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சாச்சு. ஒரு தக்காளி நறுக்கி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு இன்க்ரீடியன்ஸ். இப்போ நம்ம கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி தாளிக்க ஆரம்பிச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு கொஞ்சோண்டு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் இதில் ஒரு பட்டை வத்தை போட்டுக்கோங்க. நான் உரப்பு கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். நான் சொன்ன அளவுலேருந்து கூட்டிக்கலாம், இல்லை இன்னும் கம்மி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடுகு உளுந்த பருப்பு போட்டாச்சு. கடுகு உளுந்த பருப்பு வெடித்தோடனே நம்ம இந்த வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம்ல, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்ந்து அதை நம்ம சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். அதோடு சேர்த்து கருவேப்பிலையும் ஃப்ளேவருக்காண்டி போட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பொன் சிவப்பாக செவக்கணுன்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக அந்த வெங்காயம் மசிஞ்சு நம்ம மின்ற பதத்தில் வரும்ல, அந்த அளவு வந்தால் போதும். இப்போ அந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த வெள்ளை கலராக இருந்த வெங்காயம் இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி மின்ற பதத்தில் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ தக்காளியை சேர்த்தாச்சு. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியோட ஜூசினஸ் வத்துற வரையும், தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. அந்த தக்காளி உங்களுக்கு மசிஞ்சு வேணா ஒரு அடி அடித்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தக்காளி மசிஞ்சு வேணாம், நான் அதனால லைட்டாக கையிலே இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அதனால எனக்கு இப்படி இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ தக்காளி மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கோம்ல 1/2 கிலோ கத்திரிக்காய், அந்த வேக வச்ச கத்திரிக்காய் பச்சடிக்கு நம்ம சேர்த்து ஒரு பெரட்டிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கத்திரிக்காவில் ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால உப்புலாம் பார்த்து நம்ம போட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு நான் தூள் உப்பு சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். தூள் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் பச்சடி செய்கிறதுக்கு வேலையே இல்லை, ஈஸி மெத்தட் தான். இந்த கத்திரிக்காயை வேக வைக்கிறோம். அப்புறம் அந்த மிக்சியில் தேங்காய், சீரகம், அப்புறம் மிளகு, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, அப்புறம் நம்ம மசால் பொடி போட்டு அரைக்கிறோம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த புளி அதை நல்லா கரைச்சி இருத்த மாதிரி சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் பச்சடிக்கு மெயினே இந்த புளி தான்.
புளி வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு மாதிரி அதை நம்ம சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஒரு வேலையுமே இல்லை. இதை வந்து சேர்த்து நம்ம தேவைக்கேற்ப தண்ணி அந்த மிக்சியில் கரைச்சி ஊற்றிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இது எவ்வளோ ஒரு பேஸ்ட்டாக இருக்குன்னு. இதை அரைச்சி அதை சாப்பிட்டு பார்த்தாலே அது தனி டேஸ்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட மனமும் ஃப்ளேவரும் நல்ல ஒரு சூப்பர் ஃப்ளேவர் வருதுங்க. இப்போ வந்து அந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்குவோங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கரைச்சி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் நான் செய்கிறேன். கூட்டானாலும் கூட்டாகவும் செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கத்திரிக்காய் பச்சடி நல்லா வேகணும். வேந்து நல்லா எண்ணெய் கூடி படரணும். அந்த அளவு நீங்கள் வேக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இப்போயே டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னொரு ட்ரிக் சொல்லி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் பிரியாணிக்கு நான் வந்து மிளகு ஏறி செய்கிறேன். அதிலிருந்து கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்து மேலாப்பில் ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மிளகு கறிண்டு இல்லை, நீங்கள் எந்த ஒரு வெஜ்ஜு செஞ்சாலும் சரி, எந்த ஒரு நான்வெஜ்ஜு செஞ்சாலும் சரி, அதில் லைட்டாக வந்து எண்ணெய் படணும். அந்த எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கங்க. இது ஆப்ஷன்ஸ் தான். உங்களுக்கு இது வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இது டேஸ்ட் கொடுக்குறதுனால லைட்டாக சேர்த்து நல்லா சுருளை பிரட்டிக்கங்க. மூடி போட்டு சுருளை பிரட்டிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷம் வெந்தாலே போதும். ஏற்கனவே கத்திரிக்காவை நம்ம வேக வச்சு தான் போட்டிருக்கோம். மசாலா எல்லாம் அரைச்சி போட்டு அது 5 நிமிஷம் வெந்தாலே போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூப்பரான டேஸ்டியான அருமையான கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குற உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து வேக வச்சு மூடியை ஓப்பன் பண்ணி காமிச்சா எண்ணெய் வந்து சூப்பராக படர்ந்துருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு கிளறி நான் ஆஃப் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் பச்சடி பிரியாணிக்கு சூப்பரான சைடிஷ் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஈஸி மெத்தடில் நீங்கள் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல்லைக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற புது ரெசிபியும் உங்களை வந்து சேரும். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு அருமையான ரெசிப்பியில் உங்களை வந்து சந்திக்கிற வரை எனக்காண்டி வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.